இந்த கால பொண்ணுங்களுக்கு வித விதமா ஆசைதான், சினிமா ஸ்டார போல மாப்புல பொண்ணு நினைச்சு தாங்க பாக்குதுங்க வீட்டுல. இந்த கால பொண்ணுங்களுக்கு வித விதமா ஆசைதான், சினிமா ஸ்டார போல மாப்புல பொண்ணு நினைச்சு தாங்க பாக்குதுங்க வீட்டுல. வணக்கம், நான் உங்க கானா எட்வினின் பிரஜ். இது பெப்பர் ஸ்டீவின் கானா பெட்டை. இந்த வாரம் நம்ம பெப்பர்ஸ் டிவி கானா பாட்ட நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போற கானா பாடகர் வளர்ந்து வர ஒரு கானா பாடகர் தான். பாட்டை இவங்களாவே ப்ரிப்பேர் பண்ணி இவங்களாவே பாடுவாங்க, அந்த அளவுக்கு சுறுசுறுப்பானவங்க தான். அவங்க தான் நம்ம ஆரே போற கானா விக்கியும் கானா முகிலாவும். விக்கி சொல்லுங்கண்ணா, பெப்பர்ஸ் டிவி கானா பாட்ட நிகழ்ச்சி மூலமா உன்னையும் முகிலாவும் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு ரொம்ப ரெண்டு பேரும் எப்படி ஃபர்ஸ்ட் பாட்டு கோயிலில் செருப்பை வெளியே விட்டு போனால் உள்ளே போயிட்டு வர முடியலன்னா செருப்பை காணாமல் போயிடுது. கோயிலில் ஆமாம், அதே போல் வீட்லேயும் கீழே விட்டாலும் மேலே போயிட்டு வரதுக்குள்ளே செருப்பு காணாமல் போயிடுது. இது போல் கிராமம், இது போல் பண்ணக்கூடாது. அத்தை வாட்டி கோயிலுக்கு போனால் எப்படி செருப்பை விடணும்? அதோட மெயின் மேட்டர்னா, இப்போ நீ சொல்லும் போது பார்த்தீங்கன்னா நம்ம கானா பட்ட சொல்ல எவ்வளோ மேட்ரு படிக்கிறாங்க, எக்கச்சக்கமான காமெடி மேட்ரு. செருப்பை பற்றி பாட போகிறது ஃபஸ்ட்டு நீ தான், பாட்டை கேட்டு நான் மற்ற பேசுவேன். செருப்பக்கானா செருப்பக்கானா செருப்பக்கானா, நான் சீக்கிரமா வெளிய போனோம், வீட்டு வாசல்ல அவுத்து விட்ட செருப்பக்கானா. ஓய் செருப்பக்கானா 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 செருப்பக்கானா, போடு சீக்கிரமா வெளிய போனோம், வாசல்ல அவுத்து வச்ச செருப்பக்கானா. நான் சீக்கிரமா வெளிய போனோம், வாசல்ல அவுத்து வச்ச செருப்பக்கானா. கடைக்கடையா ஏறி இறங்கி பிராண்ட் செருப்பு வாங்கின, வாசல் இல்ல ஊத்தி வச்சு கொஞ்ச நேரம் தூங்கின. கடைக்கடையா ஏறி இறங்கி பிராண்ட் செருப்பு வாங்கின, வாசல் இல்ல ஊத்தி வச்சு கொஞ்ச நேரம் தூங்கின. கம்பெனி தெரியல அவுத்து விட்டேன் வெளியில, கம்பெனி தெரியல அவுத்து விட்டேன் வெளியில. திருடிட்டான் என் வாசல் இல்ல அவுத்து வச்ச செருப்பைய உன்னை திருடிட்டான். செருப்பகான செருப்பகான செருப்பகான, போடு சீக்கிரமா வெளிய போனோம், வாசல்ல அவுத்து வச்ச செருப்பகானோ. செருப்பில்லாத கடிங்க கோயிலு கொல்லன்னு பாக்குதான், புது செருப்பா இருந்து புட்டா உடனடியா தூக்குதான். செருப்பில்லாத கடிங்க கோயிலு கொல்லன்னு பாக்குதான், நல்ல செருப்பா இருந்து புட்டா உடனடியா தூக்குதான். செருப்பை எத்துருவான் எத்தனு போய் வித்துருவான், செருப்பை எத்துருவான் எத்தனு போய் வித்துருவான். செத்துருவான் என் கையில அவன் மாட்டிக்கினா செத்துருவான். செருப்பகான செருப்பகான செருப்பகான, போடு சீக்கிரமா வெளிய போனோம், வாசல்ல அவுத்து வச்ச ஸ்லிப்பரக்கானா. நான் சீக்கிரமா வெளிய போனோம், வாசல்ல அவுத்து வச்ச செருப்பக்கானா. உசாராக இருந்து கடா இனிமேலும் செப்டியா, மறுபடியும் கோயிலு போன தனித்தனியா கைட்டியா. உசாராக இருந்து கடா இனிமேலும் செப்டியா, மறுபடியும் கோயிலு போன தனித்தனியா கைட்டியா. ஜாலியா ஆயிடுவான் எத்தனை போயிடுவான், ஜாலியா ஆயிடுவான் எத்தனை போயிடுவான். செருப்புக்கு சொந்தக்காரன் சீ பொண்ணு போயிடுவான். செருப்பகான செருப்பகான செருப்பகான, போடு சீக்கிரமா வெளிய போனோம், வாசல்ல அவுத்து விட்ட செருப்பகானோ. இன்ன பின்ன செருப்பகான செருப்பகான செருப்பகான, போடு சீக்கிரமா வெளியே போனோம், வாசல்ல அவுத்து விட்ட ஸ்லிப்பரக்கானோ. நான் சீக்கிரமா வெளியே போனோம், வாசல்ல அவுத்து விட்ட பிராண்டட் ஸ்லிப்பரக்கானோ. அதாவது விக்கி, செருப்ப தாராவத்த எல்லாருமே இதுக்கப்புறம் தனித்தனியதான் செருப்பாங்க. சூப்பரான மேட்ரு ஒண்ணு சொன்னாட்டு. அத்த பாட்டு பார்த்தீங்கன்னா ரேஸை பற்றி பாடுறாங்க. ரேஸ் ஓட்டி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, காலை கையெல்லாம் வச்சுக்கின்னு ஹாஸ்பிட்டல் அட்மிட்டு பெத்தவங்களுக்கு தொல்லை, இதெல்லாம் அதுக்கு தேவையில்லாதது. எதுக்கு ஸ்பீடாக போகணும், மெதுவாக போயிட்டாலும் அழகாக போயிட்டு வந்துடலாம். அதனால் அதை பற்றி ஓட்டக்கூடாது, ஸ்பீடாக ஓட்டக்கூடாது. பைக் ஓட்டலாம்னா ஃபாஸ்ட்டாக ஓட்டி தேவையில்லாத கீழே உங்களுக்கு அதை பற்றி ஒரு பாட்டுனா.
ஓட்டாதையா ஓட்டாதே, உன் பைக்க ஸ்பீடா ஓட்டாதே, உன்னுடைய போட்டி குழம்ப ஊர் ஜனத்துக்கு காட்டாதே. ஓய் ஓட்டாதடா ஓட்டாத, உன் பைக்க வேகமா ஓட்டாத, உன்னுடைய ரத்தத்தை வீணா நடு ரோட்டில ஊத்தாத. ஓட்டாதடா ஓட்டாத, உன் பைக்க வேகமா ஓட்டாத, உன்னுடைய ரத்தத்தை வீணா நடு ரோட்டில ஊத்தாத. நூத்தி பத்துல போகும் போது ஜாலியாக இருப்பேன், ஸ்டேரிங்க அப்செட் ஆனா வண்டி கூடிய பரப்ப. நூத்தி பத்துல போகும் போது ஜாலியாக இருப்பேன், ஸ்டேரிங்க அப்செட் ஆனா வண்டி கூடிய பரப்ப, தூக்குறதுக்கு ஆள் இல்லாம நடு ரோட்டில கடப்பேன். ஓய் தூக்குறதுக்கு ஆள் இல்லாம நடு ரோட்டில கடப்பேன், நீ கை கால் ஒஞ்சி ராய பேட்டில கட்டு போட்டுன்னு படுப்பேன், நீ கை கால் ஒஞ்சி ராய பேட்டில கட்டு போட்டுன்னு படுப்பேன். ஒட்டாத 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 போடு, ஒட்டாதையா ஒட்டாத, பைக்க வேகமா ஒட்டாத, உன்னுடைய போட்டி குழம்ப ஊர் ஜனத்துக்கு காட்டாத. பீச்சு ரோட்ல போகுதுங்க முறுக்கிக்கினே ஸ்பீடா, ஆட்டி ஆட்டி ஓட்டுனு போறியா ஒப்பம் விட்டு ரோடா. பீச்சு ரோட்ல போகும்போது முறுக்கிக்கினே ஸ்பீடா, ஆட்டி ஆட்டி ஓட்டுனு போறியா ஒப்பம் விட்டு ரோடா. வாகனத்துல போகும்போது முக்கியம் தேவை பிரேக்கு. ஓய் வாகனத்துல போகும்போது முக்கியம் தேவை பிரேக்கு. பிரேக்க நீயும் மறந்துட்டாக்கா உன் காலு ஆயிடும் கிராக்கு. ஒட்டாத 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 ஒட்டாதடா ஒட்டாத, உன் பைக்க வேகமா ஒட்டாத, உன்னுடைய போட்டி குழம்ப ஊர் ஜனத்துக்கு கட்டாத. ஒட்டாதடா ஒட்டாத, உன் பைக்க வேகமா ஒட்டாத, உன்னுடைய போட்டி குழம்ப ஊர் ஜனத்துக்கு கட்டாத. ஒட்டாதையா ஒட்டாத, உன் பைக்க வேகமா ஒட்டாத, உன்னுடைய போட்டி குழம்ப ஊர் ஜனத்துக்கு கட்டாத. விக்கி சொல்லுங்கண்ணா, நீ என்ன பைக் வச்சிருக்கிற? நானா 180 பல்சர்ண்ணா. ஃபாஸ்ட்டாக ஓட்டியா ஸ்லோவாக ஓட்டியா? ஃபாஸ்ட்டாக ஓட்டி இப்படி ஆனதுனால தான் நான் இந்த பாட்டு பாடுறேன். அதனால ஆமாண்ணா, அது மட்டும் அனுபவம் படாமல் தான் நீ என்ன இருக்கு ஐயோ பாட்டு ஃபாஸ்ட்டாக ஓட்டுங்க ஃபாஸ்ட்டாக ஓட்டுங்க நான் பாடுவேன். இல்லை அப்படி இல்லைண்ணா, எல்லாருமே ஒரு சமுதாய கருத்து மாரி நான். சூப்பரான மேட்ரு தான் இதுவும் பாடுறது, சந்தோஷம். எத்தனை வருஷமாக பண்ணுங்கன்னு சொன்னேன் கானா? நான் ஒரு 7 வருஷமாக பண்ணுகிறேண்ணா. 7 வருஷம், 7 வருஷமாக பண்ணுங்க. இப்போ பாடின்றிருக்கேன் மேடையில் கச்சேரிலாம் கச்சேரிலாம் பண்ணுகிறேண்ணா. அத்த பாட்டு என்ன பாட்டு? எல்லாம் குடிகிறத பற்றி பாட்டாங்க, வாங்கறதை பற்றி பாட்டாங்க. அந்த குடி குச்சா என்ன ஆகுது, அவன் என்ன பண்ணுறான், அதை பற்றி ஒரு பாட்டுண்ணா. கிராக்கி விட்டு கிணி சரக்க குடிப்பான் ஓசில, வீட்டுல தெத்தி விட்டா படுக்க போற பீச்சில, ஒயின் சப்ப எப்ப தரப்பான கிடக்குது ஒரு ஓரமா, மாவா போறதால துண்ணம் உள்ள காரமா, பாதி கூட தண்ணி போல பயங்கரமா, அலும்புது நடந்து போற பாதையெல்லாம் அசிங்கசிமா புலம்புது, நடக்கிற பேருல ரோட்டாது அலக்குது, தூங்கும் போது டைனோசர போல வாய பழகுது. கிராக்கி விட்டு கிணி ஆக்கி விட்டு கிணே சரக்க குடிப்ப ஓசில, வீட்டுல தத்தி விட்டா படுக்க வர பார்க்கல. ஓய் கம்மியா குடிக்கணண்டா வீட்டுக்கு தான் போனா, வீட்டுல போய் கத்தல காசி எல்லாம் காணனா, கம்மியா குடிக்கணண்டா வீட்டுக்கு தான் போனா, வீட்டுல போய் கத்தத காசி எல்லாம் காணனா, ஆடுது ஓடுது சரக்கு கடைய தேடுது, கையில தான் காசு இல்லனா பாட்டில பொறுக்கி போடுது. கிராக்கிய விட்டுக்கின்னு மைக்க விட்டு ஓசில, தவறாம பத்துக்குது போயாது பீச்சில, கிராக்கி விட்டுக்கினு கிராக்கி விட்டுக்கின்னு சரக்க குடிப்பான் ஓசில, வீட்டுல தத்தி விட்டா படுக்க போற பீச்சில, சரக்கே கதின்னு கடக்குது ஒரு மூலில, கட்டிங்க வாங்க போது ஏந்து அது காலையில, சரக்கே கதின்னு கடக்குது ஒரு மூலில, காலையில வாங்க போது ஏந்து அது கட்டிங்க, வீட்டுல ரோட்டில பத்துன கீர டைட்டில, போதை தெரிஞ்சு ஏந்து கீர தேவையில்லாத நைட்டில, கிராக்கி விட்டுக்கினே கிராக்கி விட்டுக்கினே சரக்க குடிப்ப ஓசில, வீட்டுல தத்தி விட்டா படுக்க போற பீச்சில, குடிய தொடாதே நண்பா குடிய தொடாதே, குடியத்தேன்னு ஒன் சாப்புல நீய வாடாதே, குடிய தொடாதே நண்பா குடிய தொடாதே, குடிய குஸ்து ரோட்டு மேல நீய வாடாதே, கிராக்கி விட்டுக்கினு சரக்க அச்சிக்கினு, கிராக்கி விட்டுக்கினு சரக்க குடிப்ப ஓசில, வீட்டுல தெத்தி விட்டா படுக்க போற பீச்சில, வீட்டுல தெத்தி விட்டா படுக்க போற பீச்சில, வீட்டுல தெத்தி விட்டா படுக்க போற பீச்சில.
விக்கி, இப்போ நீ பாடின மூணு பாட்டு வந்து யார் எழுதுனது? எல்லாமே நாங்கள் ரெண்டு பேரும் எழுதுவோம். ஆ, அத்த பாட்டு என்ன பாட்டு? அத்த பாட்டு முகிலா பாடுவோம். சரி, ஓகே, முகிலா கூப்பிடலாமா? ஆ, கூப்பிடலாம். முகிலா, ம், சொல்லுங்க. விக்கியை கேட்ட மாதிரி தான் நீ ஸ்டைலாக உன் பேர்னா முகிலாமா ஃபுல் நேம்னா? நான் ஃபுல் பேர் முகிலரசனா. முகிலரசன். ஆமாம். என்ன பாட்டு ஃபஸ்ட்டு பாட்டு? ஃபஸ்ட்டு பாட்டு கொசு தொல்லை தாங்க முடியலண்ணா. பயங்கரமா கட்டிதுண்ணா. கேக்குதுப்பா முகிலா ஓட ரத்தம் தான், நைட்டு ஃபுல்லா தூங்கல, கொசுங்க தொல்ல தாங்கல, கடைக்கு போயிட்டு வந்த மச்சான் கொசு வத்தி கூட வாங்கல. ஆமாஜா பண்ணு, ஆமாஜா பண்ணு, ஆயிட்டம்மா பண்ணு. ஜன்னலு கதவை சாத்திட்டனா அழுத்தி, ஜன்னலு கதவை சாத்திட்டம்பா அழுத்தி, ரெண்டு மூணு கொசு வத்திய வச்சிட்டம்பா கொளுத்தி. ஜனலு கதவை சாத்திட்டம்பா அழுத்தி, ரெண்டு மூணு கொசு வத்திய வச்சிட்டம்பா கொளுத்தி. எல்லாத்தையும் பிடிக்கிறேன், ஒண்ணு விடாம அடிக்கிறேன், தூங்கும் போது கடித்து விட்டா பயங்கரமா துடிக்கிறேன். எல்லாத்தையும் பிடிக்கிறேன், ஒண்ணு விடாம அடிக்கிறேன், தூங்கும் போது கடித்து விட்டா பயங்கரமா துடிங்கிறேன். கொஞ்சம் கொசுங்க சேர்ந்தா, கொஞ்சம் கொசுங்க சேர்ந்தா, கொஞ்சம் கொசுங்க சேர்ந்தா கலக்கிட்டம்பா குட்டைய, அது ஏடா குடமா பொறிச்சு தட்டு முட்டைய. கலக்கிட்ட ஒய்னு ஒரு சத்தம்பா, அத தட்டி விட்டா கொசு ஊசில குத்தம்பா. முட்டைய கும்பல் கும்பலா தலை மேல சுத்தம்பா, அது கேக்குதுப்பா ஏ பாசிட்டு ரத்தம் தான். நைட்டு ஃபுல்லா தூங்கல, கொசுங்க தொல்ல தாங்கல, கடைக்கு போயிட்டு வந்த மச்சான் கொசு வத்தி கூட வாங்கல. அதாவது வந்து காதான வந்து கத்துற ஒரே கிளடி யாருன்னா கொசு ஒண்டி தான். என்னன்ற அவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிற கொசு கிட்டேன்னு நீங்கள நிறைய பேர் கஷ்டப்படுறீங்க. காமெடியா மேட்ரு சேர்த்து சூப்பராக பாடுனுற. உங்க வீட்டில் யார் கானா சிங்கர்? எங்க வீட்டுல எங்க மாமாண்ணா. மாமா பேர் வெற்றி செல்வன். வெற்றி செல்வன், அவரும் ஒரு பழைய கானா பாடகர் தான். அவர் தான் வாஜாரு. இந்த சமயத்துல அவருக்கு ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். வெற்றி மாமாவுக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அத்த பாட்டு என்ன பாட்டு? லவ் பண்றாங்க, லவ்வால என்னென்ன பிரச்சனை ஆகுது, ரெண்டும் பட்டுக்கிறானுங்க, வந்து சொன்னானுங்க சரி பண்ணாதீங்கடா அப்படின்ட்டு ஒரு பாட்டு. சூப்பர். மாட்டாத நண்பா காதல் இன்னும் வலையில, பிகரு உக்கார வச்சு மிளகாரிக்கும் தலையில. மாட்டாத நண்பா காதல் இன்னும் வலையில, பிகர் உக்கார வச்சு மிளகாரிக்கும் தலையில. மாட்டாத நண்பா காதல் இன்னும் வலையில, பிகரு உக்கார வச்சு மிளகாரிக்கும் தலையில. நீ தேவையில்லாம செய்ய வேணும் செலவுதான், நீ தேவையில்லாம செய்ய வேணும் செலவுதான், அது சேர்த்து சேர்த்து தள்ளும் உனக்கு பலுவுதான். மாட்டாத நண்பா காதல் இன்னும் வலையில, பிகரானது உக்கார வச்சு மிளகாரிக்கும் தலையில. போட்டு கூப்பிட்ட மச்சான் வெளிய போலான்னு, என் பகட பத்தனு கேக்குறப்பா துட்டுக்கே தானே. வெச்சு போட்டு கூப்பிட்ட மச்சான் வெளிய போலான்னு, என் பகட பத்தனு கேக்குறப்பா துட்டுக்கே தானே. மச்சான் காதல் பண்ணா காசு வேணும் தெரிஞ்சுக்கோ, காதல் பண்ணா காசு வேணும் தெரிஞ்சுக்கோ, முகிலா விக்கி பாட்டை கேட்டு இனிமேலாவது புரிஞ்சுக்கோ. மாட்டாத காதல் என்ன வலையில, சிகர்கள் உக்கார வச்சு மிளகாலிக்கம் தலையில. காதலிக்கும் போது அது நல்லா பாக்குது, கடைசியில கை
யாருன்னு கேக்குது, காதலிக்கும் போது அது நல்லா பாக்குது, கடைசியில தட்டி விட்டு யாருன்னு கேக்குது. பல்சர் வண்டிய எத்துன்னு போனா ஏறுது, யமகா பல்சரா எத்துன்னு போனா ஏறுது, பெட்ரோலுக்கு காசு கேட்டா மூஞ்சே அதுக்கு மாறுது. மாட்டாத நண்பா காதல் என்ன வலையில, பிகரே உகர வச்சு மிளகாரிக்கும் தலையில. ஊருக்குள்ள பொண்ணை பத்தி நல்லா விசாரி, உனக்கு நீய வச்சு காத கானா கச்சேரி. மச்சான் ஊருக்குள்ள பிகரை பத்தி நல்லா விசாரி, உனக்கு நீய வச்சு காத கானா கச்சேரி. நான் யாரு பேச்சு நிப்ப மச்சான் கேட்காம, நான் யாரு பேச்சு நிப்ப மச்சான் கேட்காம, அவ கண்டுக்காம போவா மச்சான் பார்க்காம, கண்டுக்காம போவா மச்சான் பார்க்காம பார்க்காம. மாட்டாத காதல் என்ன வலையில, பிகர்கள் உக்கார வச்சு மிளகாரி தலையில. மச்சான் மாட்டாத காதல் என்ன வலையில, பிகர்கள் உக்கார வச்சு மிளகாரி தலையில. நீ தேவையில்லாம செய்ய வேணும் செலவுதான், நீ தேவையில்லாம செய்ய வேணும் செலவுதான், அது சேர்த்து சேர்த்து தள்ளும் உனக்கு பலுவுதான். மாட்டாத நண்பா காதல் என்ன வலையில, பிகர்கள் உக்கார வச்சு மிளகாரி தலையில. புனிதமானது ஒரு சில ஆண்களுக்கு தெரியுமா அது நண்பா. ஒரே பொண்ணா நண்பா காதலி, பல பின்ன காதல் செஞ்சாது தலைவலி. பல பின்ன காதல் செஞ்சா என்னடா உனக்கு லாபம், அது ரொம்ப பொல்லது மச்சான் பெண்களோட சாபம். பல பின்ன காதல் செஞ்சா என்னடா உனக்கு லாபம், அது ரொம்ப பொல்லது மச்சான் பெண்கள் ரொம்ப பாவம். இப்படியே போய்க்கு நிறந்தா வாழ்க்கை வீணாகும், இப்படியே போய்க்கு நிறந்தா வாழ்க்கை வீணாகும். நண்பா அப்பதான் உனக்கு நோகம், ஒரே பொண்ணா நண்பா காதலி, பல பின்ன காதல் செஞ்சாது தலைவலி. ஒரே பொண்ணா நண்பா காதலி, பல பின்ன காதல் செஞ்சாது தலைவலி. ஒரு பிகரை பைக்ல போட்டு போற ஹோட்டல் தேடினே, இன்னொரு பிகரை பார்க்க கூடாதுன்னு கச்சிப்ப மூஞ்சில மூடினே. இதெல்லாம் நாங்க சொல்லுறப்பா கானா பாட்டுல பாடினே, இதெல்லாம் நான் சொல்லுறப்பா கானா பாட்டுல பாடினே. முகிலாவிக்கு நாங்க போக மாட்டோம் பிகருங்களை தேடினே, தேடி வந்தா சொல்லிடுவோம் போடினே. ஒரே பொண்ணா நண்பா காதலி, பல பின்ன காதல் செஞ்சாது தலைவலி. ஒரே பொண்ணா நண்பா காதலி, பல பின்ன காதல் செஞ்சா அது தலைவலி. மச்சான் காதல் என்றால் புனிதமானது, ஒரு சில ஆண்களுக்கு தெரியுமா அது நண்பா. ஒரே பொண்ணா நண்பா காதலி, பல பின்ன காதல் செஞ்சா அது தலைவலி. இந்த வாரம் நம்ம ஆரேபுரம் விக்கி முகிலா பாட்டு கேட்டு எல்லாரும் சூப்பரா என்ஜாய் பண்ணிருப்பீங்க. அடுத்த வாரம் வேற ஒரு கானா பாடற பார்ப்போம். இது பெப்பர் ஸ்டீவின் கானா பெட்டை. கானா பெட்டை.